மேரேஜில் கொடுக்குற பணத்துக்கு பேர் டௌரி. ஸ்கூலில் கட்டுற பணத்துக்கு பேர் ஃபீஸ். டைவர்ஸில் மனைவிக்கு கொடுக்குற பணத்துக்கு பேர் ஆலிமோனி. கோர்ட்டில் கட்டுற பணத்துக்கு பேர் ஃபைன். கிட்னாப்பர்ஸுக்கு கொடுக்குற பணத்துக்கு பேர் ரேன்சம். குழந்தைங்களுக்கு கொடுக்குற பணத்துக்கு பேர் அலோவன்ஸ். கவர்மெண்ட்டுக்கு கட்டுற பணத்துக்கு பேர் டேக்ஸ். பேங்க்லேருந்து வாங்குற பணத்துக்கு பேர் லோன். ஒர்க்கர்ஸ்க்கு கொடுக்குற பணத்துக்கு பேர் சேலரி. சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்குற பணத்துக்கு பேர் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.